Hi guys, இன்னைக்கு நம்ம 100 days fitness challengeல day 54. So இன்னைக்கு வந்து leg day, so அதனால Romanian deadlift, calf raise, leg curls and இன்னும் சில leg exerciseலாம் பண்ணிட்டு இன்னைக்கு ஒரு கோட்டை நான் சூப்பரா முடிச்சிட்டேன். பாய்லர் கோழி முட்டை பெஸ்டா இல்ல நாட்டுக்கோழி முட்டை பெஸ்டா இதுதான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போறேன். பட் அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க and நம்ம YouTube சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க. So ரீசன்ட்டா ரிசர்ச் பண்ணி என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா ரெண்டுத்துலயுமே நியூட்ரிஷன்ஸ் ஆல்மோஸ்ட் சிமிலர் தான். பாய்லர் கோழி முட்டையில புரோட்டீன் 6 கிராம்ஸ், நாட்டுக்கோழி முட்டையிலும் புரோட்டீன் 6 கிராம்ஸ். பாய்லர் கோழி முட்டையில ஃபேட் 5 கிராம்ஸ், நாட்டுக்கோழி முட்டையிலும் ஃபேட் 5 கிராம்ஸ். பாய்லர் கோழி முட்டையோட கேலரிஸ் 70 கேலரிஸ், நாட்டுக்கோழி முட்டையோட கேலரிஸும் 70 கேலரிஸ். இது ரெண்டுத்துல இருக்கிற ஒரே டிஃபரன்ஸ் என்னன்னா பாய்லர் கோழி முட்டையோட நாட்டுக்கோழி முட்டையில ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் கொஞ்சம் அதிகம். சோ உங்களுக்கு அந்த எக்ஸ்ட்ரா ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் வேணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க வந்துட்டு நாட்டுக்கோழி முட்டை வாங்குங்க. பட் நான் வந்துட்டு உங்களுக்கு பாய்லர் கோழி முட்டை தான் சஜஸ்ட் பண்ணுவேன். ஏன்னா ஒரு நாட்டுக்கோழி முட்டை வாங்குற விலையில நீங்க வந்துட்டு 2 பாய்லர் கோழி முட்டை வாங்கலாம். சோ இந்த வீடியோ வந்துட்டு உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்துட்டு உங்களுக்கு நாளைக்கு பார்க்கறேன். பை பாய்.